ஹாய் ஹலோ பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், ஸோ வெல்கம் பேக் டு A.J.S ஃபார்ம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, லவ் பேர்ட்ஸை வீட்டு உள்ளார வச்சு வளர்க்கலாமா, எத்தனை பேரை வச்சு வளர்க்க முடியும், அதை பற்றி கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 60 செகண்ட் உள்ள ஷார்ட்ஸ் தான். ஃபுல் வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போடுறேன் ஃபுல் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணி. இது வீட்டு உள்ளார வச்சு வளர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வளர்க்கலாம். எத்தனை பேரை வச்சுக்கலாம்னா 1-2 பேர் தான் வச்சுக்கலாம். நிறைய பேர் வச்சுக்கிட்டால் அந்த சவுண்ட்லேயே நீங்கள் வந்து தூக்கம் கலைஞ்சிரும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் கார்டனிங் அந்த ஏரியாவில் வந்து நீங்கள் எத்தனை வேணுமோ வளர்க்கலாம். பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். மேக்ஸிமம் இன்னும் 300 மெம்பர்ஸ் தான் நமக்கு தேவை 1K ரீச் பண்ண. ஸோ சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை கைஸ்.